ஹாய், நாம இப்ப எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஷ் ஃபார்ம். இந்த ஃபிஷ் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, 1986லேருந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இது டோட்டல் கவரேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா, 5 ஏக்கர் வருது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஃபிஷ் ஃபார்ம். ஃபார்ம் எப்படி மெயின்டெயின் பண்றாங்க, அது மார்க்கெட்டுக்கு போய் எப்படி சேல் ஆகுது, அந்த ஹோல் ப்ராசஸ் வந்து நமக்காக சொல்லப் போறாரு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாவ்! இது வந்து ஆண் ஏஞ்சல், அது பெண் ஏஞ்சலுங்க. நம்மகிட்ட ஒயிட் இருக்குங்க. அடுத்தது வந்து ஜீப்ரா ஏஞ்சல். ஏன்னா சைஸ் பெருசாக வருதுங்கண்ணா சார் சைஸ் நல்லா பெருசாக வருது ஏஞ்சல். ஏஞ்சல் நம்ம தனியாக தீனி வச்சு தீனி நல்லா கொடுத்தா தான் முட்டை வைக்குங்க. இல்லைன்னா தீனி கம்மியாக கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், முட்டை பூரா விலையாயிடும். அது குஞ்சு பறிக்காது. அதனாலங்க இங்கே பறிக்குது, உங்ககிட்ட பறிக்குது. எங்ககிட்ட டெய்லியும் கல் எடுத்து வைக்கிறோம் பாருங்க. ஒரு கல் வேணும் பாருங்க, காமிக்கிறேன். இது பாருங்க சார், முட்டை ஒயிட் ஏஞ்சல். இது வந்து ஆணு பெண்ணுங்க. ஆணு பெண் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது சார் அதனோட ரெக்கையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அந்த பெருசு வந்து ஆணுங்க சார், அந்த சின்னது வந்து பெண்ணுங்க சார். பாருங்க அந்த சின்னது நல்லா உடம்பு கிடம்பெல்லாம் சைஸ் நல்லா இருக்கிறது வந்து ஆணுங்க. சின்னதாக பாருங்க அந்த சைடுக்கு பாருங்க. இதெல்லாம் சார் 200 முட்டை 250 முட்டை கொடுக்கலாம். இது அப்போ எல்லாமும் பறிக்குங்க. குஞ்சு காப்பாற்றுறப்ப நைஸ் நமக்கு நல்லா கொடுக்கணும். நைஸ்னா பிளான்டர் நுண்ணுகிறதுன்னு சொல்லி தண்ணிக்குள்ளைங்க ஒரு சின்ன பூச்சி இருக்கும். அதை எடுத்து கொடுத்தாவே இது வளரும். அது எங்கேருந்து பிடிப்பீங்க நீங்கள்? அது நம்ம தண்ணிக்குள்ளே உற்பத்தி ஆகுங்க. நம்ம அது சாணி புண்ணாக்கெல்லாம் கரைச்சிட்டோம்னா அதுலேருந்து நுண்ணீர் உற்பத்தி ஆனால் தான் அதனோட போட்டால் தான் சிறுங்குட்டிங்க சாப்பிடுங்க. இது பறிக்கிறதுக்கு என்ன இது ஒரு 20 இது நாங்கள் மருந்து வைப்பாங்க சார், காமிக்கிறேன் வாங்க சார். இதுக்கு வந்து நமக்கு அந்த மாத்திரை வந்துங்க ஒரு செடர்சின் மாத்திரைங்க. இது வந்து நம்ம கொஞ்சமாக போடணும், பவுடர் மாதிரி போடணும். தண்ணி வந்து கெடாத வச்சுக்கோம். இது வந்து 5 நாளுக்குள்ளே குட்டி வந்துடும் சார். ஆக்சிஜன் எப்போ போடுங்க? 3 நாளுக்குள்ள குட்டி பறிச்சிருங்க சார். ஓகேண்ணா. 3 நாளில் முட்டை கீழே இறங்கி குட்டி வந்து உள்ளே படுத்துக்கும். ஆக்சிஜன் இப்பயே போட்டுருவீங்க? ஆமாம் சார். இந்த தண்ணியில் போட்டோம்னா அதாவது பப்புள்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி உடச்சி விட்டுருக்கும், யார் வருங்க. இந்த மாதிரி குட்டியில் தெர்மாக்கோல் ஷீட் தான். ஆமாங்க சார். குட்டி தெரியுங்களா? பாருங்க சரிங்களா? இது பாருங்க சார், லைனாக போக கீழே இந்த மாதிரி இடத்துல இறக்கி வைக்கணும். இந்த மாதிரி சைஸ் ஆயிருந்தா பாருங்க, இந்த மாதிரி சைஸ் வந்துருங்க. ஓ, ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 3வது ப்ராசஸ். ஆமாம், இது வந்து வளர்த்துறதுங்க. அது சைஸ் இருந்து இந்த சைஸ் ஆகிறதுக்கு ஒரு 8 நாள் ஆகும். இதெல்லாம் என்ன கொஞ்சம் இதெல்லாம் ஏஞ்சல் குட்டி தான். ஆமாம். இப்போ எல்லாம் கொஞ்சம் எந்த சைஸில் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்க ரேட்டுக்குங்க? அப்படியா? ஆமாம் சார். இந்த சைஸ் வந்து 60 நாள். தண்ணி வந்துங்க வாரத்துக்கு ஒரு தரம் நம்ம தண்ணி இழுத்துட்டுங்க புது தண்ணி விட்டுங்கன்னா தான் மீன் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் மீன் வளர்ச்சி வரும். ஆமாங்க, அப்பப்போ 5 நாளைக்கு ஒரு தரம் மீன் எடுத்து வச்சுட்டுங்க இதெல்லாம் கழுவி கமித்திட்டு புது தண்ணி விட்டு விடுவோங்க. நம்ம வந்து அந்த கோல்டு கொய்யுங்க, ஏஞ்சல், அப்புறம் ஜீப்ரா ஐட்டங்க, க்ரீன் ஜீப்ரா, எல்லோ ஜீப்ரா. அப்புறம் அடுத்தது வந்துங்க நம்ம டெட்ரா ஐட்டத்தில் வந்து பிங்க்கு, எல்லோ, ஃபுல் ரெட்டு இதெல்லாம் நாங்களே பண்ணுறோங்க. இங்கே கையை காமிங்கண்ணா. கை எவ்வளோ ஊறி இருக்குது. ஆமாங்க, தண்ணியிலே இருக்கிறோங்க சார். இது என்னங்க சார் பண்ணுறோம் நம்ம? இதே தாங்க சார் தொழில். இப்போ ஒரு நாங்கள் 92லேருந்து இங்கே இருக்கிறோம். உங்களால் அதுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வரது? இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். நம்ம போனோன்னா எண்ணெய் தொடவிக்குவோம். தேங்காய் எண்ணெய் தொடவிக்கலாம், சைபால் தொடவலாங்க. அப்புறம் இந்த சேத்து புண்ணுக்கு மருந்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தொடங்கணும். சும்மா இதுதாங்க சார் தோல் மட்டும்தான். ஆமாம், அது சும்மா ஒரு வெள்ளையாயிட்டே இருக்கும். அந்த அழுக்குப்படுது இல்லைங்களா, அதனால அது தண்ணியில் வந்து நம்ம வச்சுட்டு கழட்டிட்டு ஊறிட்டு இருக்கிறதுக்கு சாகாமல் இருக்கு. அதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது சார்? சாகாத இருக்கணும்னா நம்ம வாரத்துக்கு ஒரு தானே புது தண்ணி விட்டு வைக்கணும், கேரண்டியாக. புது தண்ணி விட்டிங்கன்னா தான் ஆரோக்கியமாக இருக்குது மீன். தண்ணி கொஞ்சம் குறைச்சி வெளியே பம்ப் பண்ணி வெளியே எடுத்து விட்டு திருப்பி புது தண்ணி விடணுங்க. ஆமாங்க, அது மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மீன் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், வளரும். இதெல்லாம் எத்தனை அடி ஆழம் இருக்குங்க? இதெல்லாம் 3 அடி சார். இதெல்லாம் ஏஞ்சல் குட்டிங்க சார். அங்கே வருங்க. வா, மணியில் போய் ஒயிட்டு இந்த மாதிரி நல்லா வயிறு இறங்கியிருந்தா தாங்க சார் பெண் மீனோட சேர்த்துன்னு பார்த்தீங்களா எப்படி இருக்கணும் வயிறு. அதை வச்சு பெண் மீன் கண்டுபிடிப்பீங்களா? ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா இது இருக்குங்க. ஆண் மீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா பால் வரும். சரி, ஓகே ஓகே. அந்த பால் கம்மியாக இருக்குதுன்னு போட்டிங்கன்னா முட்டை வெடிக்காது. இது பெண் மீன் தான் சார். இது பெண் மீன் தாங்க. இதெல்லாம் இப்போ செட்டு போட்டு முட்டை வந்துருச்சுங்க வெளியே, அதனால் வயிறு நல்லா இருக்கும். வா, எங்கள் அப்பா விட்டுலாங்க சார். விட்டுறேன். அந்த பக்கம் ஒன்று விழுந்துருச்சு, அது பிடிச்சி அது எடுத்துடலாங்க சார். இதுக்கு ஃபுட்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்? இதுக்குங்களா தீனி வந்துங்க நம்ம தவிடு இது ராகு, கம்பு, சோளம் அதெல்லாம் அரைச்சி களியை கலரி போடுவோம்.
களியாக கலரி வைப்போம். அப்புறம் அது இல்லாத பபிஸ்தீனின்னு சொல்லி வனாமி ஃபீடுன்னு இருக்குங்க. அப்போ அது வந்து போட்டால் தான் மீன் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், முட்டை வைக்குங்க. அதுவும் பெண் மீன். இதெல்லாம் நீங்கள் சின்னதுலேருந்தே இதெல்லாம் நம்ம சின்னதுலேருந்து நாங்களும் நல்லா இருக்கிற இந்த கலர் இருந்தால் மட்டும் தான் சார் எடுத்து வைக்கணும். இருக்குங்க சார், ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க சார். இப்போ மாற்றிக்குவோம். மாற்றிக்குவீங்கன்னா கொடுத்துருவீங்களா சேலுக்கு? ஆமாம் சார், கொடுத்துட்டு வேற மீன் புதுசாக பொரிச்சு போடுவோம். அப்போ தான் நல்லா இருக்கும், குட்டிங்களாம் ஆரோக்கியமாக வரும். அப்புறம் வந்து முட்டை நிறைய வைக்காது. பருவத்துக்கு வந்து நல்லா பயிர் பெருசாக தீனி கொடுத்தா நல்லா முட்டை நிறைய வைக்கும். அப்போ ஒரு தரம் 2 தரம் ஆச்சுன்னா முட்டை கம்மியாயிருங்க. அப்புறம் அடுத்தது உங்களுக்கு அந்த அளவுக்கு முட்டை வராது. ஆண் பார்க்குறீங்களா? ஆண் மட்டும் பார்க்குறேன். இது முட்டை தான் வைக்கணும். இது ஆமாம் சார், முட்டைங்களா குட்டி போட்டுருங்களா? இதெல்லாம் முட்டை தான் சார் வைக்கலாம். என்ன அடி அடிக்குது பாருங்க. ஆமாங்க சார். ஆண் வந்து நம்ம இப்படி அழுத்தணும்னாங்க சார், தெரியுங்களா சார், பால் வருது. நல்லா தெரியுது. அப்படி இருந்தால் தான் போடணும், செட்டு போடுறதுக்கு. இது பாருங்க சார், நல்லா வருது. சிவப்பு. சரிங்களா? நீங்கள் வயிற்று ப்ரெஸ் பண்ண வெளியே வருதுங்க. ஆமாங்க சார், அப்படி இருந்தால் தான் நீங்கள் செட்டு போடுறதுக்கு ஆகும். இல்லைன்னா நீங்கள் செட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு குட்டி வராது. இந்த முட்டை வைக்கக்குள்ள இதை பால் அடிச்சுட்டா தான் குட்டி பறியும். ஓகே, பாருங்க சார். இதுதான் ஆணுக்கு, அப்படி தான் பெண் ஆணு கண்டுபிடிச்சிருக்கு. ஓகே, இதுதான் ஆண் தான் சார். சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் சடனாக அடிக்கும். இப்போ அடுத்து இது எப்போ போடுவீங்கன்னா? இது வந்து நாங்கள் எப்போ நாங்கள் ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போ தான் சார் போடுவோம். வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தரம். என்கிட்ட கொஞ்சம் நிறைய ஸ்டாக் இருக்குது, அதனால் போட மாட்டோம். தீர்ந்தால் தான் போடுவோம். சரி சரி.